நீங்கள் கண்டிப்பாக சொடக்கு எடுத்துருப்பீங்கல்ல. அப்படி சொடக்கு எடுக்கும்பொழுது டப்புன்னு ஒரு சவுண்டு வரும். அது எங்கேருந்து வருது அப்படின்னு நினைக்காது யோசிச்சிருக்கீங்களா? அண்ட் அதே மாதிரி நீங்கள் ரெகுலராக சொடக்கு எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் கூட உங்களுக்கு வந்திருக்கும். அடிக்கடி சொடக்கு எடுக்கிறது ரொம்பவே தப்பு, இது வந்து மூட்டில் ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட கேள்விப்பட்டிருப்போம். பட் இதுக்கு பின்னாடி உள்ள உண்மையை தான் இந்த வீடியோ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், சொடக்கு எடுக்கும்பொழுது அந்த சவுண்ட் எங்கேருந்து உருவாகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து இந்த விரலில் சொடக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் சொடக்கு எடுக்கிறீங்கன்னா அந்த விரலை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணுவீங்க. ஸோ இப்படி ப்ரெஸ் பண்ணும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இந்த விரலில் வந்து மூட்டுகள் இருக்கும். அதாவது இப்போ நீங்கள் இப்படி இந்த விரல் மடங்குது இல்லை, ஸோ இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜாயின்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஜாயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு லிக்விட் மாதிரி இருக்கும். ஸோ இது சினோவியல் லிக்விட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த லிக்விட் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணும்பொழுது இது வந்து ஸ்ட்ரெச் ஆகும். ஸ்ட்ரெச் ஆகும்பொழுது இதில் ஒரு நெகட்டிவ் ப்ரெஷர் உருவாகும். ஸோ இதில் கேஸ் ஃபார்ம் ஆகி பபிள் கிரியேட் ஆகும். ஸோ இந்த பபிள் என்ன ஆகும்னா கிராஷ் ஆகும். அதாவது உடையும் பொழுது தான் அந்த டப் அப்படிங்கிற ஒரு சவுண்ட் வருது. நம்ம சொடக்கு எடுக்கும் பொழுது இந்த சவுண்ட் வருது. அண்ட் அதே மாதிரி சொடக்கு எடுத்த உடனே மறுபடியும் பண்ணி பார்த்தீங்கன்னா வராது. பிகாஸ் இந்த கேஸ் வந்து மறுபடியும் ரீஃபார்ம் ஆகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே ஆகுமா. ஓகே, சொடக்கு எடுக்கும்பொழுது இந்த சவுண்ட் எங்கேருந்து வருது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. பட் சொடக்கு எடுக்கிறதுனால எதுவும் ப்ராப்ளம் இருக்குமா அப்படிங்கிற இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கிறதுக்காக கலிஃபோர்னியாவை சேர்ந்த டாக்டர் டொனால்ட் டங்கர் அப்படிங்கிற ஒருத்தவர் கிட்டத்தட்ட 60 வருஷமாக தன்னோட லெஃப்ட் ஹேண்டில் மட்டும் சொடக்கு எடுத்துருந்துருக்காரு. ரைட் ஹேண்டை ஃப்ரீயாக விட்டுட்டீங்க அப்படின்னா கடைசியாக செக் பண்ணும்போது 2 ஹேண்டுக்கும் எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக. ஸோ 60 வருஷத்துக்கு அப்புறமா செக் பண்ணி பார்த்தா 2 ஹேண்டுக்குமே எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இல்லையா, 2 ஹேண்டுமே ஒரே மாதிரி தான் இருந்திருக்குது. ஸோ அவரோட ரிசர்ச் படி இதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட நிறையா ரிசர்ச்சில் உள்ளவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி தேவையில்லாமல் இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்க. நிறைய டாக்டர்ஸ் நிறைய ரிசர்ச்சில் சஜஸ்ட் பண்ணுறது அடிக்கடி இதை தேவையில்லாமல் ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சொடக்கு எடுக்கிறதும் எடுக்காமல் இருக்கிறதும் உங்களோட கையில் தான் இருக்குது. பட் எப்பவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது.